ஹாய், வெல்கம் டு அம்மாவின் சமையல். இன்றைக்கி நம்ம ரோட்டுக்கடை காளான் ஹெல்த்தியான முறையில் வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதற்கு தேவையான பொருட்கள்: தனியாத்தூள் 2 டீஸ்பூன், கரம் மசாலா 1 டீஸ்பூன், வெறும் மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு விழுது 2 டீஸ்பூன், சோள மாவு 4 டீஸ்பூன், மைதா மாவு 4 டீஸ்பூன், காளான் 1 பாக்ஸ், கோஸ் காளானுக்கு அரை கப்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க, எண்ணெய் தேவையான அளவு, வெங்காயம் 1, தக்காளி 2 அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க, உப்பு தேவையான அளவு. இப்போது ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. காளானை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கோஸ், இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன், சோள மாவு, மைதா மாவு, தேவையான அளவு உப்பு, வெறும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், ஆஃப் வெங்காயம் குட்டி குட்டியாக ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, ஏன்னா கோஸ்லேயே தண்ணி விடும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது தண்ணி வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கழித்து எண்ணெய் காஞ்சதும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத இதில் பக்கோடா மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஒரு கோல்டன் ப்ரௌன் வந்தாலே போதும், ரொம்ப தீய வைக்க வேண்டாம். காளானுக்கு தண்ணி ரெடி பண்ண போகிறோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம் 1 குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஒரு டிரான்ஸ்பரண்ட்டான கண்ணாடி பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது 1 டீஸ்பூன் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த ராஸ்மெல் போனதுக்கப்புறமா வெறும் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், தனியாத்தூள் 1 டீஸ்பூன், கரம் மசாலா 1/2 டீஸ்பூன், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுது இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு புளிப்பு டேஸ்ட்டுக்கு 1/2 டீஸ்பூன் டொமேட்டோ கெச்சப் ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ 1 கிளாஸ் வாட்டர் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. எண்ணெய் திரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிறத இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா துழவி விடுங்க. தண்ணி வேணும்னா நீங்கள் இதில் ஆட் பண்ணி, தண்ணி வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் இறக்கி சர்வ் பண்ணலாம். மேலே வெங்காயம், கொத்தமல்லி, கார்ன் வறுத்து போட்டு நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இதில் காளான், உண்மையான காளான் ஆட் பண்ணியிருக்கிறதுனால இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.